Hi friends, welcome back to Fancy Bird Chennai. Friends, இன்னைக்கு நீங்க பார்க்க போற இந்த வீடியோ அத பத்தினா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பேர்ட்ஸ் ரூமுக்கு வந்து சரி இன்னைக்கு என்னென்ன வேலைலாம் இருக்கு இன்னைக்கு சண்டே இன்னைக்கு ரெகுலரா நானும் காலையில ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வேலைக்கு போய்டுவேன். அதுக்கு அப்புறம் மதியானம் தான் வந்து டெய்லி பார்க்குற மாதிரி இருந்தது. வைஃப்க்கு அவங்க சம்டைம்ஸ் காலையில வந்து அவங்க ஸ்ப்ரவுட்ஸ் வைக்கிறது அந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. நேத்தி ஸ்ப்ரவுட்ஸ் வச்சிருக்கு இன்னைக்கு அந்த பிளேட்ல எடுத்துட்டு எந்தெந்த பேர்ட்லாம் வந்து இப்போ கிளட்ச்ல இருக்காங்க நம்ம ரூம்ல நிறைய அப்டேட் பண்ண போறேன் ஒன்றும் பண்ண போறேன் அதெல்லாம் அப்படியே உள்ள போய் நம்ம தெளிவாக பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடி உள்ள போய் முதல்ல நம்ம உள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு விஷயம் எப்பவுமே வந்து இங்கே ஒரு விண்டோ வச்சுருப்பேன் வெளியிலேருந்து இது பண்ணுற மாதிரி நைட்டில் க்ளோஸ் பண்ணிவிடுவேன் எப்பவுமே அதை இப்போ காலைல வந்தோடனே திறந்து விட்டுருவோம் நம்ம ஓப்பன் பண்ணி உள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வச்சுட்டு அப்படியே அடுத்த வேலைகளை பார்ப்போம். நம்ம இன்றைக்கி பொழுது சண்டே முக்கால்வாசி நாள் இது கூட தான் உட்காந்து அப்படியே இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருப்போம் ஃபுல்லாக. இந்த பக்கெட்டில் தான் ஃபுல்லாகவே ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாமே இருக்குது. இன்னும் க்ளீன் பண்ணலை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள் இன்னும் தண்ணி எல்லோ கலரில் இல்லை அது மஞ்சத்தூள் போட்டு நான் ஊற வைப்பேன். எப்பவுமே நார்மலாக ஊற வைக்க மாட்டேன், லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு ஊற வைக்கிறது இது ஸ்ப்ரவுட்ஸில். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பட்டாணி அந்த வெள்ளை மூக்கல்ல கருப்பு மூக்கல்ல பச்சைப்பயிறு கோதுமை பச்சைப்பயிறு வந்து கொஞ்சம் அளவு கம்மியாக போட்டிருப்பேன். இதை நான் கழுவிட்டு அப்புறமேட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நான் ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்ப்போம். எல்லாம் நேற்று சாப்பிட்ட அப்படியே தீனிங்கெல்லாம் அப்படியே செதச்சி வச்சுருக்குறாங்க ஃபுல்லாகவே. ஏன்னா உள்ளே வந்தோடனே நம்ம முதல் வேலை வந்து அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்க்க வேண்டியது தான், எல்லாமே நல்லா இருக்காங்களா ஹெல்த்தியாக இருக்காங்களா ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா நம்ம உள்ளே வரும்போது இந்த சவுண்டு இருக்காது. எப்பவுமே கண்ணூர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது மாதிரி சவுண்டு கொடுப்பாங்க. உள்ளே வந்தவொடனையும் காக்டைல் அந்தளவு கத்த மாட்டாங்க. இந்த சைடு ஃபுல்லாக இருக்கிறவங்க எல்லாருமே காக்டைல் தான். நான் மேக்ஸிமம் இப்போ இருக்கிற கிரே கலர்ஸ் எல்லாமே நான் வந்து எடுத்துட்டேன். ஃபுல்லாகவே வந்து லூட்டினோ அந்த அல்பினோ கலர்ஸ் மாதிரி ஃபுல்லாகவே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இப்போ அந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்கேன். முக்கால்வாசி எல்லாருமே எக்கில் தான் இருக்கிறாங்க. நான் அப்படியே காட்டுறேன். நான் இல்லை ரொம்ப லென்த்தாக போச்சுன்னா அடுத்த வீடியோவில் காக்டைல் அப்டேட்ஸ் மட்டும் தனியாக போடுறேன். நான் இப்போ எல்லாமே எக்கில் தான் இருக்காங்க, அதனால் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். சிக்கும் இருக்கிறாங்க எல்லாத்துலேயும், ஒரு சிலதில் சிக்கு இருக்காங்க. கண்ணூரில் இப்போ தான் வந்து பாக்ஸ் ஆக்சஸ் பண்ணுறாங்க ரெண்டு பேருமே. இவங்க ரெண்டு பேர் இன்னும் நம்ம டிஎன்ஏவே போடலை. இவங்க நியூ பேர். இவங்க டிஎன்ஏ போடுறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ தான் நம்ம ஃபேன்சி பட் சென்னை சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஃபார்ம் வீடியோ இந்த கேஜோட சைஸு நான் கிட்டத்தட்ட நம்ம சேனல் ஆரம்பித்து 3 வருஷம் ஆகுது. ஒரு 200க்கு மேலே ஒரு வீடியோ நம்ம நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்படியே கீழே இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் பேர்ட்ஸ் ரூம் இருக்குது. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம பேர்ட்ஸ் ஷாப் இருக்குது. ஃபுல்லாக டேம்டு பேர்ட்ஸு எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் சொல்லியிருந்தேன் பாருங்கள் ஒரு மேஜர் அப்டேட் ஒன்று இருக்குது அப்படின்ட்டு. கொஞ்சம் சின்னதாக ரூமை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். மேபி ஜனவரி மந்த்ஸ் அந்த மாதிரில கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ரொம்பலாம் இல்லை சொல்கிறேன் நான் என்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில். அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பேர்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ண போகிறேன். இன்னும் கொஞ்சம் காக்டெயில் கிடையாது, அடுத்த பேர்டு எதனா ஒன்று இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த கேஜ் செட்டப் புதுசாக ஒரு கேஜ் செட்டப் போட்டு ப்ரீடிங் பாக்ஸஸ்ஸு அதுக்கப்புறம் பேர்ட்ஸ் எல்லாமே பேர்ட்ஸ் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே அவங்களாம் ரெடியாக இருக்காங்க. இன்னும் நான் இங்கே மேலேயே எடுத்துகிட்டு வரல, அவங்க வேறு ஒரு இடத்துல இருக்காங்க, கீழே இருக்காங்க. ஃபுல்லாகவே இந்த காலனியில் இருப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இன்னொரு ஜனவரி மாதத்தில் இந்த காலனி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடும். நம்மளோட காக்டைல் ஃபஸ்ட்டு இது பட்ஜீஸ் காலனி. இது தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் நான் பட்ஜீஸ் தான் வளர்த்துட்டு இருந்தேன். என்னோட பழைய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பழைய வீடியோ ரொம்ப இல்லை, ஒரு 6 மாதத்துக்கு மேலே வீடியோ நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பார்த்தாலும் தெரியும். ஃபுல்லாக பானை இங்கே கட்டி ஃபுல்லாகவே பட்ஜீஸ் தான் வளர்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் காக்டைல் ஃப்ரீ ஃப்ளைட்டுக்காக இப்போ அதுக்கு தான் வச்சுருக்கேன். இப்போ வேறு பேர்டு இன்னும் இன்க்ரீஸ் பண்ண போகிறதுனால இந்த இடத்துலலாம் வரப்போகுது கேஜி. இந்த இடத்துல அதுக்கப்புறம் அந்த சைடு பேக் சைடு இப்போ காலியாக இருக்குது பாருங்கள். இந்த சைடு இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் கேஜி ஃபுல்லாகவே நான் ஃபில் பண்ண போகிறேன். நான் ஃபில் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரமே நம்ம சேனல்லேருந்து நிறைய வீடியோஸ் கண்டென்ட் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு தொடர்ந்து. அந்த மாதிரியான ஒரு இந்த இடத்தையே வந்து அப்படியே எங்கேஜாக வைக்கணும், அதான் என்னோடய ஆசை. உள்ளே வந்தேன்னா அப்படியே அந்த சவுண்டு எங்கே பார்த்தாலும் திரும்புகிற இடம்லாம் பேர்ட்ஸாக தான் இருக்கணும், அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மந்த்லேருந்து அதுக்கான வேலைகளும் ஸ்டார்ட் ஆகிடும். பேர்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மந்த்ஸில் இது ஃபுல்லாகவே ஆகிடும். பட் ஆனால் கேஜ் அடிக்கிறதுலாம் கொஞ்சம் 1 by 1 ஸ்டெப்பாக தான் நடக்கும். ஏன்னா இப்போ நான் வாங்கியிருக்கிறது எல்லாமே வந்து சிக்ஸு தான், அதனால் அவங்க ப்ரீடிங் ஏஜ் வரது கொஞ்சம் நாள் ஆகும். அதனால் அது வரைக்கும் நம்ம கேஜ் வந்து உங்களுக்கு ப்ரெஃபர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஃப்ரீயாக பறந்துக்கிட்டு இருந்தாங்களே, நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. அது என்ன பேர்டுன்றதையும் கெஸ் பண்ணி இருக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பேர்டு வாங்கியிருப்பேன், என்ன மியூட்டிவேஷன்ஸ், என்ன கலர்ஸ்லாம் எடுத்திருப்பேன் நீங்கள் நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பேர்டு தான் நான் வாங்கியிருப்பேன். ஆல்ரெடி பேர்டெலாம் வாங்கி முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு
ஒரு 15 பேர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக தெரியல. 15 பேர்ஸ் கிட்ட இருக்கும் நம்மக்கிட்ட. இப்போ இருக்கிற போர்டு இப்போ ஒரு 15 பேர் செட் பண்ண போகிறோம். என்ன போர்டாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கண்ணூர்ஸில் இப்போ நம்மக்கிட்ட கரண்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கேஜில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஷேடடு. இவங்க கிட்ட வந்து காட்டுங்க. இது வந்து நம்ம எல்லோ ஷேடட் கண்ணூர். இவங்க 1.5 இயர்ஸ் இருக்கும் இப்போ கண்டிப்பாக இவங்களுக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள். ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள். மேல் வந்து பின்னாடி நிற்கிறாங்க பாருங்கள். மேல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஷேடடு. அது நல்லா ரெட் பேக், நல்லா ரெட்டு நல்லாயிருக்கும். அது பின்னாடி இருக்கிறதுனால சரியாக தெரியல, அந்த சைடு பயந்து உட்காந்துருக்கிறதுனால. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பைனாப்பிள் ஒன்று. அதுக்கப்புறம் நார்மல். இவங்க ஃபீமேலு. பட் ஆனால் ஒன்றுத்துக்கு ஒன்று டிஎன்ஏ போடலை. டிஎன்ஏ போட்டதுக்கப்புறம் தான் இவங்க பேரா என்ன ஏது நம்மளுக்கு தெளிவாக தெரியும். அதுக்கப்புறம் இப்போ காக்டைல்ஸு சும்மா ஒரு இது மட்டும் காட்டுறவங்களுக்கு கிளச்சில் இருக்கிறவங்க. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா சிக்கில் தான் இருக்காங்க. இந்த கேஜில் இருக்கிறவங்க சிக்கில் இருக்காங்க. காட்டுறேன் பாருங்கள். சிக்ஸில் தான் இருக்காங்க. டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. இப்போ இவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இந்த ட்ரேயெல்லாம் எடுத்துகிட்டு ஃபுட்டெல்லாம் வைக்கிறத அப்படியே ஒன் பை ஒன் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ காலையில் டைமு சிக்ஸ் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து இப்போ எல்லாருக்குமே ஸ்ப்ரவுட்ஸ் ஈவனாக எல்லாருக்குமே டெய்லி இப்போ ரெகுலராகவே ஸ்ப்ரவுட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஸ்ப்ரவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ட்ரேயில் தான் நான் யூஸ் பண்ணுறேன் ஃபுல்லாகவே. ஃபுட் ட்ரே இருக்குது பாருங்கள். இதோ பாருங்கள். இதோ சாப்பிட்டு எப்படி சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ ஸ்டார்டிங்லேயே காமிச்சேன்ல, பச்சை பயிறு, கோதுமை, வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, இந்த மாதிரி சாப்பிட்டு அழகாக நீட்டாக சாப்பிட்ருப்பாங்க. எல்லாத்தையுமே க்ளீனாக சாப்பிட்ருப்பாங்க. இப்போ இந்த ட்ரேவை எல்லாத்தையுமே நம்ம எடுத்துருவோம். எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி கழுவிட்டு ஃபுல்லாகவே கழுவிட்டு உங்களுக்கு ஸ்ப்ரவுட்ஸ் வைக்கிறேன். அப்படியே பாருங்கள். கண்டினியூஸாக நம்ம வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் ஒரு வீடியோக்கு லைக்கும் பண்ணிவிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒன் பை ஒன்றா என்ன நான் பண்ணுறேன்றதை பார்க்கலாம். நல்லா கழுவியாச்சுங்க. பார்த்தாலே தெரியும் பாருங்கள் என்ன நான் இருக்குன்ட்டு. இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும். வெள்ளை பட்டாணி, அதுக்கப்புறம் பிளாக் சென்னா, ஒயிட் சென்னா, அதுக்கப்புறம் வந்து வெள்ளை கோதுமை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆனது. இது என் பேர்ட்ஸ் எல்லாமே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டு வந்து பழகிட்டாங்க. நான் இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 12 to 15 hours ஊற வைப்பேன். ஊற வைக்கும் போதே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு தான் ஊற வைப்பேன். ஏன்னா ஊற வைக்கும் போதே பார்த்திங்கன்னா சில நேரத்தில் இந்த ஃபங்கஸ், பாக்டீரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி அந்த தண்ணி ஊற ஒரு மாதிரி இதுவாகிடும், ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம சப்போஸ் கொஞ்சம் டைம் ஆகும், இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு இது பண்ணான்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுன்றதால நான் எப்பவுமே நான் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தான் நான் ஊறவே வைக்கிறது. இப்போ கீழே வச்சுருக்கேன் பாருங்கள் ட்ரே. இதில் எல்லாமே என் கை அளவு நான் ஒன்று வச்சுருப்பேன். 6 இருக்கிற பேர்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பேன், அவ்வளோதான். இது ஒரு பேர்டுக்கான அளவு. இது கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்ட வந்து காட்டு. ஒரு பேர்டுக்கான அளவு. இது எல்லாமே மிக்சிங்காக வந்துடும். கொஞ்சம் எதனா மீந்ததுனாலும் கொஞ்சம் திருப்பி தண்ணி ஊற்றி வச்சு சாயந்தரம் ஈவினிங் ஒரு வேளை வந்து போட்டுருவேன். எடுக்கும் போது அப்படியே கலரி எடுத்துக்க வேண்டியது தான். இது ஒரு பேர்டுக்கான அளவு. இது அவ்வளோதான். சில பேர் இதையே வேஸ்ட் பண்ணுறாங்க. சில நேரத்தில் அவங்க நல்ல மூடு இருந்துன்னா சாப்பிடுவாங்க. சில நேரத்தில் அப்படியே வந்து இல்லை வயிறு சீட்ஸ் சாப்பிட்டு ஃபில் ஆகிட்டாங்க அப்படின்னாங்கன்னா கம்முன்னு விட்டுருவாங்க. பட் அந்த மாதிரி போட நான் வந்து டெய்லி நோட்டீஸ் பண்ணிப்பேன். நான் எது வந்து நிறைய வேஸ்ட் பண்ணுதுன்றது அவங்களுக்கு கொஞ்சம் நான் கம்மியாகவே போடுவேன். அப்போ ஃபுட்டு வந்து பசிக்கும் போது அதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தடவை போடும் போது நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அளவு பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் பேர்ட்ஸுக்கு இப்போ நீங்கள் கொடுக்குறீங்கனாலும் இந்த அளவு கொடுத்தாலே போதும். ஒரு கை ஒரு பேருக்கு. இப்போ சிக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்குது. இப்போ 6 இருக்கிற பேர்டுக்கு அதுக்கு பார்த்துட்டு அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வந்து டாப்அப் பண்ணிப்பேன். இப்போ அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து உங்களுக்கு வச்சிட வேண்டியது தான். வச்சா பார்த்திங்கன்னா நல்லா இதில் ஃபுல் நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே நல்லா அடங்கியிருக்கு. டெய்லி கொடுக்கறதுனால பேர்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கனாவே நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நல்லாயிருக்கும். முக்கியமான விஷயம் நம்மளுக்கு ப்ரீடிங் நல்லாயிருக்கும். சீட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் மாற்றிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டலை. ஏன்னா வீடியோ எடுக்க ஸ்டாப் பண்ண கேப்பில் டக்குன்னு சீட்ஸ் எல்லாமே சீட் மிக்ஸ் எல்லாமே வச்சாச்சு ஃபுல்லாகவே. வாட்டரும் பார்த்திங்கன்னா ஒரு சிலதுக்கு ஃபீடர்ஸ் வச்சாச்சு, ஒரு சிலது கப்பில் வச்சாச்சு. அவங்க இனிமேட்டு அப்படியே குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ இதுதான். அவ்வளோதான். இப்போ ஸ்ப்ரவுட்ஸ்லாம் வச்சு முடிச்சாச்சுன்னா இன்னும் வைக்கலை, வச்சு முடிச்சிடுவேன். ஏன்னா ஃபுல்லாக காமிச்சிட்டு இருந்தால் உங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால் வந்து இது பண்ணுறேன். இப்போ கண்ணூருக்கு மட்டும் வச்சிடறேன் பாருங்கள். கண்ணூர்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. கண்ணூர்லாம் எப்போ வைப்பேன் அப்படின்வாங்க. அதே போல் கண்ணூருக்கு வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கும் தண்ணி வைக்கணும். அவங்க வந்து நல்லா குளிக்கிற டைப்புன்றதுனால அவங்களுக்கு தனியாக பாத் டப்பில் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு வைப்போம்.
கண்ணூர்லாம் வந்து பாருங்கள் வச்ச ஸ்பீடில் வந்து நல்லா எடுப்பாங்க ஃபுட்டுலாம். அவங்களுக்கு நல்லா இந்த ஸ்ப்ரவுட்ஸ் வந்து நல்லாவே பிடிக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி எதனா ஃப்ரூட்ஸ் எதனாவும் கொடுத்துருவாங்க. கொய்யாப்பழம், ஆப்பிள் அந்த மாதிரியான இதுவும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். மேக்ஸிமம் கொய்யாப்பழம், ஆப்பிள் இருக்கும் எப்பயுமே உங்களுக்கு ஃபுட்டில். ஒரு நாள் அப்படியே ஆல்டர்னேட் டேஸில் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாத்துக்குமே ஸ்ப்ரவுட்ஸில் வச்சு முடிச்சாச்சு. இன்றைக்கான வீடியோ இது தான். நம்ம சேனலில் நிறைய அப்டேட்ஸ், நிறைய பேர்ட்ஸ் பற்றி, கேஜை பற்றி இன்னும் இப்போ ஏன்னா புதுசாக இப்போ நான் பேர்டு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதுனால நிறைய வீடியோஸ் 1 by 1 கொஞ்சம் லேட்டானாலும் ஆகலாம், கோச்சிக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் ஏன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நியர்லி 1 lakh ரீச் பண்ண போகிறோம். ஏன்னா இப்போதைக்கு நம்ம 92,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறோம். இன்னொரு கொஞ்சம் தான், இன்னொரு நெக்ஸ்ட் இயரில் நம்ம கண்டிப்பாக வந்து 1 lakh ரீச் பண்ணுறோம். பட் ஆனால் வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. பார்க்குற இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இன்னும் 4 பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா பழையபடி நம்ம வீடியோ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ரீச்சில் இருக்கும். அதனால் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ரெகுலரான வீடியோஸ் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் எதனா இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.